ஹாய் ஆல் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா L'Oreal Paris Total Repair 5 இந்த பிராண்டோட ஹேர் சீரம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சீரமில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த சீரமை யூஸ் பண்ணுறப்ப சேம் L'Oreal Parisோட கண்டிஷ்னர் ஷாம்போடு நீங்கள் யூஸ் பண்ணால் தான் இந்த சீரமுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு போட்டு இருந்துச்சு. பட் பார்த்தீங்கன்னா நான் அப்படி யூஸ் பண்ணுறப்ப எனக்கு ரிசல்ட் வரலை. நான் என்னோடய ரெகுலர் ஷாம்பூவையும் இந்த சீரமையும் மர்ஜ் பண்ணப்போ தான் எனக்கு வந்து ரிசல்ட் கிடச்சிது. நான் உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுறேன். இந்த சீரம் பார்த்திங்கன்னா நான் பாஸ்ட் 6 மந்த்தாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னுமே எனக்கு இந்த பாட்டில் காலி ஆகலை. என்னோடய ஹேர் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி நான் யூஸ் பண்ணுறனாலையோ என்னவோ தெரியல. நான் வந்து ஷாம்பு யூஸ் பண்ணிவிட்டு இந்த சீரம் யூஸ் பண்ணுறப்ப எனக்கு பயங்கர ஹேர் ஃபால் ஆணுச்சு. ஸோ எனக்கு லாரியல் அந்த பிராண்ட் மேலே இருக்க அந்த நம்பிக்கை போயிடுச்சு. என்னடா இது இப்படி அட்வர்டைஸ்மெண்ட் அப்படி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க, இவ்வளோ நல்ல ரிவ்யூ அவ்வளோலாம் வருது. பட் பார்த்திங்கன்னா நான் அந்த ஷாம்போட யூஸ் பண்ணும்போது நான் ரொம்ப ஹேர் ஃபால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். எனக்கு ரொம்ப இதுவாகிடுச்சு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சப்போ ஓகே நம்ம ரெகுலர் ஷாம்போடே நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷாம்போட இதை நான் வந்து ரொட்டீனில் ஆட் பண்ணுறப்ப எனக்கு 1 மந்த்லேயே பார்த்திங்கன்னா ஹேரில் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. இன்னும் வரைக்கும் எனக்கு வந்து ஸ்ப்ளிட்டன்ஸே இல்லை எனக்கு ஹேரில். அதே மாதிரி ஒரு சீரம் என்னெல்லாம் வேலை பண்ணணுமோ அது எல்லாமே இந்த சீரம் பண்ணுது. நம்ம ஹேருக்கு வந்து ஷைன் கொடுக்குறதா இருக்கட்டும், ஒரு ஹெல்த்தி லுக்கிங் எல்லாமே. நான் வந்து இதுக்கு 10/10 கொடுப்பேன். இந்த ப்ரைஸ்க்கு இந்த சீரம் வந்து 100% வர்த்து. பட் ஷாம்பூ நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் அது உங்களோட விருப்பம். நான் வந்து கண்டிப்பாக ஷாம்பூ ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன். ஏன்னா பாதி முடி போயிடும் உங்களுக்கு. நீங்கள் இந்த பிராண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா அது உங்கள் இஷ்டம். கண்டிஷ்னர் இந்த பிராண்டில் நான் யூஸ் பண்ணவே இல்லை இன்னும். ஸோ எனக்கு அதை பற்றி தெரியல. சீரம் பார்த்திங்கன்னா நான் 100/100 கொடுப்பேன். ஏன்னா அவ்வளோ வர்த்து. சீரியஸாக சொல்கிறேன், என்னோடய டேமேஜ் ஹேரை அவ்வளோ ரிப்பேர் பண்ணிச்சு. எனக்கு இந்த ஹீட்டிங் டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணி ஹேர் ரொம்ப ஃப்ரிஸியாக ரொம்ப ட்ரையாக டல்லாக டேமேஜ் ஆகி ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன். நிறைய ஹோம் ரெமெடிஸ் ட்ரை பண்ணேன் எல்லாமே. அதுவும் சேர்த்து தான் இப்போது என் ஹேரை ரெக்கவர் பண்ணியிருக்க சொல்லுவேன். இந்த சீரம் மட்டும் இல்லை, பட் இந்த சீரம் வந்து அதோடய வேலையை கண்டிப்பாக பண்ணுச்சு. நான் வந்து இதை எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஓகேவா? டெய்லி யூஸ் பண்ணலாமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதை டெய்லி யூஸ் பண்ணாதீங்க. ஆல்டர்னேட் டேஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணணும்னா ஆயில் பேஸ் சீரம் வந்து தனியாக இருக்குது. அது நீங்கள் பார்த்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். சில பேர் கேட்பீங்க, தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நாங்கள் டெய்லி இதுவே யூஸ் பண்ணலாமே. நான் வந்து ஆனால் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். டெய்லி வந்து ஒரு கெமிக்கல் ப்ராடக்ட்டை நீங்கள் ஹேர் லென்த்தில் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அது நீங்கள் உங்கள் ஹேர் டைப் என்ன இல்லை நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட்குள்ளே நீங்கள் இன்வால்வ் ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா ஹேர் டைப்புன்னு சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் அப்ளை பண்ண போகிறது ஹேர் லென்த்தில் தான். ஸோ நான் வந்து வீக்லி ட்வைஸ் தான் இந்த சீரம் வந்து அப்ளை பண்ணுவேன் தலையில். அண்ட் ஆல்டர்னேட் டேஸ் அப்ளை பண்ணுறது கூட நான் 100% ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் சப்போஸ் டெய்லி அப்ளை பண்ணணுமா கேட்டிங்கன்னா ஆல்டர்னேட் டேஸ் நான் சொல்லுவேன். இதே மாதிரி ஏதாவது ப்ராடக்ட்டை நான் வந்து உங்களுக்கு ரிவ்யூ பண்ணணுமா அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக செய்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்டில் கேளுங்க. நான் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். என் வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். தேங்க்யூ ஸோ மச் ஆல். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய். டேக் கேர்.